கோபாசை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு ப்ரொஃபசர் ஸ்டாலின் ஃப்ரம் மதுரையில இருந்து இணைஞ்சிருக்கிறாங்க. பிசிகா கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்காங்க. தோழர் வணக்கம். வணக்கம் சார். வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கேன் சார். இன்னைக்கு இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா பாஜகவும் RSSம் சனாதன ஒழிப்பு அப்படிங்கிற வார்த்தை குறித்து மிகுந்த எரிச்சல் அடைஞ்சிருக்கிறாங்க உதயநிதி ஸ்டாலின் அவருடைய கருத்துக்களால. ஆனா தமிழ்நாட்டுல இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து சனாதானம், வகுப்புவாதம் அப்படிங்கிற அந்த வார்த்தையவே வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததே திருமாவளவன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் திமுக கூட்டணியில இருக்கிறதுனாலதான் அவங்களால சில இடங்கள் ஜெயிக்க முடியுது, இல்லைன்னா அவங்க ஒரு கட்சியே கிடையாது அப்படின்னு பாஜக காரங்க தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு வராங்க. இன்னொரு புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தலித் தலைவர்கள் அவர்கள் எல்லாரையுமே பாஜக RSS தங்களுடைய வலைக்குள்ள போட்டு வச்சிருக்கு. தமிழ்நாட்டிலையுமே பாத்தீங்கன்னா ஜான் பாண்டியனா இருக்கட்டும், இல்ல கிருஷ்ணசுவாமியா இருக்கட்டும், இன்னும் பல தலைவர்களை அவங்களுடைய கட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. திருமாவளவன் அவர்களுக்கும் தொடர்ந்து எத்தனையோ நெருக்கடிகள்லாம் கொடுக்கப்பட்டாலும் இன்னைக்கு வரைக்கும் அந்த சனாதன ஒழிப்பு அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காரு. சோ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நேஷனல் லெவல்ல இந்த விஷயம் இன்னைக்கு பரவி இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க தோழர்? அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எழுச்சி தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் ஏறக்குறைய 4 ஆண்டுகள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே சனாதனம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருப்பது கூட இன்றைக்கு தமிழகத்துல யாருக்கும் தெரியாது, தமிழக மக்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த வார்த்தையை முதல்ல தமிழகத்துல பரப்பியவர், அப்படி ஒரு சனாதனம்டா என்னன்னு தெரிய வைத்தவர் அண்ணன் திருமா. அதை நீங்க கூட பதிவு செய்வீங்க முதல்ல எடுத்த உடனே. நிறைய பேத்துக்கு பார்த்தோம்னா இந்துத்துவா தெரிஞ்சது, சனாதன தர்மம் அப்படின்றது இன்னைக்கு இந்துத்துவ மக்கள், இந்து அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பரவி கொண்டு போய்கிட்டு இருந்த சூழல்ல சனாதனம்டா என்ன அப்படின்றது மனுஸ்மிருதியை கூட அண்ணன் திருமா அவர்கள் கொளுத்தி போட்டார். அம்பேத்கர் அதை கொளுத்தினாரு. அதற்கடுத்து அண்ணன் திருமா அவர்கள் மிக வரலாற்று சிறப்பு வாய்ந்த மனுஸ்மிருதியை எரிச்சாரு. பல பேர் கண்டனம் தெரிவிச்சாங்க. ஆனா அதுக்கான விளக்கங்களை கூட அண்ணன் திருமா இங்க பதிவு செய்தாரு. அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவருடைய ஈன்றெடுத்த புதல்வன், அடுத்து இந்த திமுக வழிநடத்தக்கூடிய ஆற்றல் உள்ள வலிமையுள்ள ஒரு அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன எதிர்ப்பு மாநாட்டிலே பங்காற்றி அதுல உரையாற்றி இருப்பது என்பது வரலாற்றுக்கு சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா எழுச்சி தலைவர் திருமா பேசிய அந்த சனாதன எதிர்ப்பை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பேசுகிறது என்றால் இது அனைத்து மக்களுக்கும் சனாதனம் என்றால் என்ன தெரியணும், சனாதனத்தால் என்ன வீழும் அப்படின்றத புரிந்திருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் இன்னைக்கு பார்த்தோம்னா சனாதன ஒழிப்பு மாநாட்டில் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியது மிகவும் இன்னைக்கு அமித்ஷா பேசக்கூடிய நிலை உருவாயிருக்கிறது. யாரோ ஒரு தலைவர் பேசி கொண்டிருக்கிறார் என்று கூட அமைதியாக இருந்தார்கள். அண்ணன் திருமா அவர்கள் வைத்த நெருப்பு இன்றைக்கு இந்தியா முழுவதும் பரவ தொடங்கி இருக்கிறது. இது சனாதன சங்கிகளுக்கு மிகப்பெரிய எரிச்சலை ஊட்டும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா வீழ்த்துவதற்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும் என நான் நம்புகிறேன். ஆனா இப்ப தொல் திருமாவளவன் அவர்களுடைய கட்சி திமுகவோட கூட்டணியில இருக்கிறதுனாலதான் தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியுது, அவங்க தனியா நின்னா அவங்களுக்கு வாக்கு வங்கி கிடையாது அப்படின்னு பாஜகல இருக்கக்கூடிய 2ஆம் கட்ட தலைவர்களா இருக்கட்டும், இல்ல அண்ணாமலை போன்றவர்களே தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு வராங்க இல்லையா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நான் என்ன கேட்கிறேன், பிஜேபி என்ன கூட்டணி இல்லாமல இந்தியாவில ஆட்சியை பிடிச்சிச்சு? பிஜேபி வாஜ்பாய் இந்த மண்ணில் பிரதமரா இருந்தாரு. அப்ப யாராரு கூட்டணி வச்சு ஆட்சியை பிடிச்சாங்கன்றது இன்னைக்கு இருக்க அண்ணாமலைக்கு தெரியாதா? அண்ணன் சீனிவாசன் அவர்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய அண்ணன் சீனிவாசன், பேராசிரியர் சீனிவாசன் கூட திமுக டெபாசிட் விடுதலை சிறுத்தை டெபாசிட் கூட வாங்க மாட்டாது அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு. நான் அவரை பார்த்து கேட்கிறேன், நீங்க கூட்டணி இல்லாம நீங்க இந்தியாவில ஆட்சி அமைக்க முடியுமா? பாரதிய ஜனதா எப்படி ஆட்சிக்கு வந்த வரலாறை அண்ணன் சீனிவாசனும் அண்ணாமலையும் புரட்டி பார்க்க வேண்டும். குறிப்பா வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலித் தலைவர்களை வைத்துதான் இன்றைக்கு ஆட்சியை பிடிச்சாங்க. ராம்விலாஸ் பாஸ்வான சப்போர்ட் இல்லாம ஆட்சிக்கு வந்தீங்க? இல்ல நம்ம ராம்தாஸ் அத்வாலே இல்லாமல பிஜேபி ஆட்சிக்கு வந்துச்சு? இல்ல மாயாவி சப்போர்ட் இல்லாமலே ஆட்சிக்கு வந்தாங்க? இதெல்லாம் வரலாறு அண்ணன் சீனிவாசனுக்கும் அண்ணாமலைக்கும் தெரியுமா தெரியாதா? இப்படியெல்லாம் ஒரு தமிழ்நாட்டுல யாரும் இந்திய அரசுல உற்று பார்க்கல, எங்கெல்லாம் எப்படி ஆட்சியை பிடிச்சாங்கன்றதான் நமக்கு தெரியும். பல்வேறு ஏறக்குறைய பெரிய பெரிய மாநிலங்களா 5 மாநிலங்கள் 2ஆ பிரிச்சு, அந்த 2ஆ பிரிச்சு கட்சியை வளைச்சு கட்சியை அப்படியே உருவாக்கி ஒரு இடத்துல இன்னொருத்தர் வர முடியும், இன்னொரு இடத்துல இன்னும் வர முடியாது, அந்த இடத்துல அவங்க ஸ்டாண்ட் பண்ணி இப்படித்தான் கூட்டணி மூலமா தான் அவங்க இந்தியாவிலே ஆட்சியை பிடிச்சாங்க.
இந்த பழைய வரலாறுலாம் வந்து அண்ணன் சீனிவாசனும் அண்ணாமலையும் பார்க்கணும். அதை பார்க்காம பேசக்கூடாது. பீகார்ல எப்படி பிஜேபி ஆட்சி வளர்ந்தது, ராம்விலாஸ் பாஸ்வான் இல்லாட்டி பீகார்ல வாய்ப்பே இல்லை வளர்றதுக்கு. அதே மாதிரி வந்து அம்மையார் மாயாவதி அவர்கள் வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து முதலமைச்சர் வந்து பிஜேபி கூட்டணியில வச்சுதான் முதலமைச்சரா வர்றாங்க. பிஜேபி கூட்டணி சப்போர்ட்ல முதலமைச்சரா வர்றாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க வந்து சீன்ல இல்லாம போயிட்டாங்க. 2 பீரியட் முதலமைச்சரா வந்து இன்னைக்கு வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. யார மேல வந்து கூட்டணி வச்சு ஆட்சி அவங்க அமைச்சாங்களோ அவங்க வந்து இன்னைக்கு பின்னாடி போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து பிஜேபி உத்தரப்பிரதேசல ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. இது மாதிரிதான் இந்தியா முழுவதுமே பாரதிய ஜனதா வந்து கூட்டணி வச்சுதான் வந்து இந்தியாவிலே ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கிற பொழுது வந்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து கூட்டணியில் இருந்தால்தான் ஒரு வலிமையுள்ள அதிகாரத்தை பெற முடியும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பதால் என்ன தவறு? நான் கேட்கின்ற கேள்வி சரியா தவறா நீங்க தான் சொல்லணும். அதாவது வந்து கூட்டணியில் இன்னைக்கு வந்து பிஜேபி இந்தியா முழுவதும் ஆட்சி அமைப்பதற்கு காரணமே வந்து கூட்டணி தான். இனி வருகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வேண்டாம் கூட்டணி இல்லாம பிஜேபி இந்தியா முழுவதும் நிக்கிறதுக்கு துணிச்சல் இருக்கா? நான் அண்ணாமலையை பார்த்து கேட்கிறேன், அண்ணன் சீனிவாசனை பார்த்து பேராசிரியர் சீனிவாசனை பார்த்து கேட்கிறேன், கூட்டணி அமைக்காமல் பாரதிய ஜனதா இந்தியாவிலே ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்திக்கிறதுக்கு அவங்களுக்கு துணிச்சல் இருக்கிறதா, தரான் இருக்கிறதா, அந்த என்னது அதுல நின்று களமானக்கூடிய அளவிற்கு அவங்களுக்கான தைரியம் இருக்கிறதா? ஏன் தமிழ்நாட்டிலே பிஜேபி தனிச்சு நிற்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதா? இல்ல துணிச்சலா நின்று தமிழகத்துல வந்து நாங்க வந்து பிஜேபி தனிச்சு நின்று ஜெயிப்போம் சொல்ல முடியுமா? பிஜேபி தாங்க டெபாசிட் வாங்காது தமிழகத்துல. இந்தியா முழுவதும் கூட்டணி இல்லாம அவங்க வந்து எங்கேயுமே ஜெயிக்க முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல கூட்டணி இல்லாம வந்து நான் கேட்கிறேன், அண்ணன் சீனிவாசனை பார்த்து கேட்கிறேன், அதே மாதிரி வந்து அண்ணாமலை பார்த்து கேட்கிறேன், நீங்க கூட்டணி இல்லாம தமிழ்நாட்டுல நிலுங்க பாப்பா, டெபாசிட் கூட வாங்க முடியாது. அண்ணன் திருமா அவர்கள் வந்து 1999 வந்து சிதம்பரம் தொகுதியில போட்டியிட்டாரு. அன்னைக்கு எந்த கூட்டணியும் அவ்வளவு பெரிய கூட்டணிலாம் இல்ல. அன்னைக்கே 2.25 லட்சம் வாக்கு வாங்கினாங்க. ஏன்டா அண்ணன் சீனிவாசனுக்காக அந்த பதிவை செய்யறேன். டெபாசிட் வாங்க முடியாதுன்னு சொன்னார் இல்லையா, அந்த ஒரு காரணத்துக்காக. கண்டிப்பாங்க. இப்போ 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி சனாதன ஒழிப்பு மாநாடு திருமாவளவன் அவர்கள் நடத்தினாங்க இல்லையா? ஆமா. அப்பவே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பு கூட்டணி கட்சிகள்ல இல்ல திமுகக்குள்ளே பல எதிர்ப்பு. ஏன்னா எலெக்ஷன் டைம்ல இப்படி ஒரு மீட்டிங்கை நீங்க நடத்துனீங்கன்னா கண்டிப்பா அதை பிஜேபி வந்து வேற விதமா ட்விஸ்ட் பண்ணி மக்கள் மனசுல கொண்டு போயிருவாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 2024 தேர்தலுக்கு ஒரு 8 மாசம் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் சொல்ல போறது இப்போ டிசம்பர் மாதத்திலேயே தேர்தல் வர்றதுக்கான அறிகுறிகள் இருக்கு. ஏன்னா அவ்வளவு பெரிய தோல்வி பயத்துல பாஜக இருக்கிறாங்க அப்படின்னு பேசப்படுது. இந்த நேரத்துல சனாதன ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த உதயநிதி ஸ்டாலின் திமுகவுல ஸ்டாலினுக்கு அப்புறம் மிகப்பெரிய முகமா அறியக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறது. இல்லை இப்போ அதை தொடர்ந்து அடுத்தடுத்து திருமாவளவன் அவர்களோ மற்ற தலைவர்களோ அதை கையில எடுப்பாங்க. எலெக்ஷன் நேரத்துல இந்த மாதிரி ஒரு விஷயத்த கையில எடுக்கணுங்கிறது அவசியமா? கண்டிப்பா தேவை இருக்கு. ஏன்டா அப்படி பார்த்தோம்டா, இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்துக்கு ஆபத்து இருக்கிறது. இந்திய ஜனநாயகத்தையும் இந்திய இறையாண்மையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய தேவையும் கடமை இருக்கிறது. அப்படி அம்பேத்கர் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் சனாதனத்தை வீழ்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னைக்கு வந்து சனாதனத்தை தான் சனாதன தர்மத்தை தான் வந்து அவங்க வந்து நீ சட்டமா கொண்டு வரதுக்கான சூழல் உருவாக்கிட்டு இருக்கு. ஒரே தேசம் ஒரே நாடு ஒரே மொழி அப்படின்ற ஒரே கலாச்சாரம்னு கொண்டு வர்றாங்க. நான் பார்த்து கேட்கிறேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே தேசம் ஒரே நாடு ஒரே மொழி பேச முடியுதா? இந்தியாவில் இருக்க அனைத்து பேருமே, இந்தியாவில் 140 கோடி பேர் வாழுகிறோம். இந்த 140 கோடி பேருமே ஒரு மொழி பேசக்கூடியவர்களா இருக்கிறார்களா? இல்லை. அப்ப வந்து ஒரே தேசம் ஒரே நாடு ஒரே மொழி பேச முடியுமா? முடியாது. சாத்தியமில்லாத விஷயத்தை சாத்தியப்படுத்த நினைத்தால் இந்தியா துண்டாடுவதற்கு வாய்ப்பு இருக்கு என்ற இந்த இடத்துல வருத்தத்தோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா பல மொழிகள் பேசக்கூடிய ஒரு மாநிலம். ஒரு தமிழ்நாட்டிலே பல்வேறு மொழிகள் பேசுகிறார்கள். ஒவ்வொரு வீட்டுல ஒரு மொழி பேசுறாங்க, அதுக்கடுத்து பப்ளிக்ல ஒரு மொழி பேசுறாங்க, அதுக்கடுத்து மொழி சிறுபான்மையினர் இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மொழிகள் பேசுறாங்க. இந்த மொழியெல்லாம் ஒரே தேசம் ஒரே நாடு ஒரே மொழி ஒரே கலாச்சாரம் இந்தியாவுக்கு இது வந்து பார்த்தோம்னா சாத்தியமில்லாத ஒன்றை நடைமுறைப்படுத்தினால் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். இப்ப அதை நோக்கித்தான் அவங்க வந்து நகர்றாங்க. அதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைக்கு வந்து சனாதன எதிர்ப்பு மாநாடுன்றது வந்து இன்னைக்கு வந்து அண்ணன் உதயநிதி கலந்துகிட்டு அதில் பேசினாரு, தலைவர் எழுச்சி தமிழர் பேசுறாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பேசக்கூடிய அந்த கருத்து இந்தியா முழுவதும் பேசக்கூடிய நிலை ஏற்படும். ஏனென்றால் இன்னைக்கு இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டணி இருக்குல்ல, இன்டர்நேஷனல் டெமோக்ராட்டிக் இன்க்ளூசிவ் அலையன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இந்திய கூட்டணியில வந்து பார்த்தோம்னா எழுச்சி தலைவர் திருமா அவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து பரப்புரை, இந்த கருத்தியல் பரப்புரை பண்றாங்க இல்லையா, அதுல தான் அவரை உறுப்பினராக போட்டிருக்காங்க. அப்ப
சனாதனம்னா என்ன அப்படின்றது வந்து வட மாநிலத்துக்கு இன்னும் அந்த அளவுக்கு தெரியல. பெரியாரை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பங்கும், அம்பேத்கரை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பங்கும் அண்ணன் திருமா போன்றவர்கள் கையில் எடுத்தால் இந்தியாவே வந்து சனாதனவாதிகளும் சனாதன சங்கிகளும் அடித்து விரட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியிலே அண்ணன் பேராசிரியர் சீனிவாசன் போன்றவர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் டெபாசிட் கூட வாங்காது அப்படின்ற ஒரு பதிவு செய்திருக்கிறார். இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பா வந்து 2024 தேர்தல் இந்திய கூட்டணி அமோக வெற்றி பெறும். அவர்கள் தான் ஆட்சி படத்திலே அமர்வார்கள் என்பதற்கு பல்வேறு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு கர்நாடகத்தில் என்ன நடந்தது? ஏறக்குறைய 2 பீரியட் வந்து பாரதிய ஜனதா ஆட்சி செய்த ஒரு மாநிலம். ஆனால் அந்த மாநிலத்திலே வந்து காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வருமா என்கின்ற சந்தேகம் இருந்த அந்த மாநிலத்தில் பிஜேபியால் மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது என்பதை வந்து கர்நாடகத்திலே வாழக்கூடிய இந்துக்கள், பெரும்பான்மை வாழக்கூடிய இந்துக்கள் புரிந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் அங்க இருக்கக்கூடிய இந்துக்களே வந்து பாரதிய ஜனதாவை வீழ்த்திருக்கிறார்கள். இதனுடைய தொடர்ச்சி என்னாகும் என்றால் இந்தியா முழுவதும் தொடரும். கர்நாடகத்திலே வலிமையாக நாடாளுமன்றத்தை 2024 அதிக வெற்றி பெற்று விட்டால், தமிழ்நாட்டிலே அதிக வெற்றி பெற்று விட்டால், கேரளாவிலே அதிக வெற்றி பெற்று விட்டால், வடக்கே இருக்கக்கூடிய மாநிலங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளம், அதே போல வந்து டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், அதே போல டெல்லி ஆம் ஆத்மி கட்சி இன்னொரு பக்கத்தில் ஒரு பெரிய மாநிலத்தில் ஆட்சி செய்கிறார்கள். ஆக அந்த மாநிலங்கள் எல்லாம் குறிப்பா வந்து நாடாளுமன்றத்திலே அதிகமான இடங்கள் வெற்றி பெற்றாலே ஆட்டோமேட்டிக்கா வந்து பிஜேபி ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஒரு டேட்டாக்காக சொல்றேன் இதெல்லாம். அதனால வந்து 2024 தேர்தலில் வந்து யாரு டெபாசிட் இழக்க போகிறார்கள்? தமிழகத்துல குறிப்பா பிஜேபி டெபாசிட் இழக்க என்பதை இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். அதிமுக இல்லாம பாஜக இல்ல அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். ஏன்னா அதிமுகவுடைய தயவுனாலதான் அந்த 4 எம்எல்ஏ சீட்டும் ஜெயிச்சாங்க. ஆனா அதே குற்றச்சாட்டு தான் இந்த பக்கம் வைக்கிறாங்க. திமுக இல்லாம விடுதலை சிறுத்தைகள் ஜெயிச்சிருக்க முடியாது. ஏன் திமுகவுடைய சின்னத்துலதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட்டு ஜெயிச்சாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப வந்து நம்ம தனியா நின்று தன்னுடைய சின்னத்துல நின்று ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியவும் அவங்க வைக்கிறாங்க. நான் இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு கருத்தை சொல்ல விரும்புறேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து 2 இடங்கள் வந்து அண்ணன் திருமா அவர்கள் பெற்றார். அதுல வந்து பார்த்தோம்னா சிதம்பரம் தொகுதியிலே வந்து சொந்த சின்னத்துல பானை சின்னத்தில் நின்று தான் போட்டியிட்டு வென்றார். குறிப்பா வந்து 11 நாட்கள் இடைவெளியிலே ஒரு சின்னத்தை வாங்கி அந்த சின்னத்தை பரப்பி அதுல வெற்றி கண்ட ஒரு தலைவர் தான் அண்ணன் திருமா அவர்கள். இதை வந்து அடிப்படையில வந்து அவங்க புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. யாரு இவர் வந்து சொந்த சின்னத்துல நின்று வெற்றி பெற்றார்களா என்று. அண்ணன் திருமா நின்ற சின்னம் வந்து சொந்த சின்னம், பானை சின்னம். அவர் உதயசூரியன் சின்னத்துல நின்று ஜெயிக்கல, இல்ல ரெட்டலையில் நின்று ஜெயிக்கல. அவர் நின்று ஜெயிச்சது ஒரே சின்னம் வந்து பானை. 11 நாட்கள்ல பரப்பி இருக்கிறாருங்க. சிதம்பரம் தொகுதியில 6 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு நாடாளுமன்ற தொகுதிகளில 11 நாட்களிலே ஒரு சின்னம் வாங்கி பரப்பி ஒரு தலைவர் ஜெயிக்கிறார் என்றால் இந்தியாவிலே இது வரலாறு. இந்த வரலாறு தெரியாம சில தலைவர்கள் பேசுகிறார் என்றால் அவரை தான் ஒரு காழ்ப்புணர்ச்சியில வந்து அண்ணன் திருமா மீது வந்து ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணணும், ஏதாவது பேசணும், ஏதாவது வந்து நம்ம செஞ்சா விளம்பரமாகலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படித்தான் நான் அந்த விஷயத்த பாக்குறேன். அது சொந்த சின்னத்துல நின்று ஜெயிச்சாரு பானை சின்னத்துல. அதுபோக 6 சட்டமன்ற தொகுதியில நின்றாங்க சட்டமன்ற தேர்தலில், கடந்த சட்டமன்ற தேர்தலில். அதுல 6ல் 4மே எந்த சின்னத்துல நின்று ஜெயிச்சாங்க? அவங்க உதயசூரியன் சின்னத்துல நின்று ஜெயிச்சாங்களா? இல்லையே. அவங்க நின்று ஜெயிச்சது எது? பானை சின்னம் தானே ஜெயிச்சாங்க. 4 சட்டமன்ற உறுப்பினரும் அண்ணன் SS பாலாஜி, அண்ணன் சிந்தனை செல்வன், அண்ணன் பனையூர் பாபு, அதுக்கடுத்து அண்ணன் ஆலூர் சா நவாஸ், 4 பேரும் நின்று வெற்றி பெற்ற சின்னம் பானை சின்னம். இது வந்து ஒரு ஊராட்சி மன்றத்துல வந்து உள்ளாட்சி தேர்தல் நடக்கும் போது வந்து சொந்த சின்னத்துல ஒரு சின்னம் கொடுப்பாங்க. ஊராட்சி மன்றத்துல நடக்கும். ஒன்றிய கவுன்சிலோட கட்சி சின்னத்துல நிற்பாங்க. அந்த ஊராட்சி மன்றத்துல கொடுக்குற ஒரு சின்னம் சொந்த சின்னத்துல நிற்கிற ஒரு வாய்ப்பை மாதிரி சட்டமன்றத்துல ஒரு சொந்த சின்னத்துல நின்று 4 சட்டமன்ற உறுப்பினரை வென்ற கட்சி விடுதலை சிறுத்தைகள். இதை விட வேற என்ன வரலாறு சான்று அவங்களுக்கு தேவை இருக்குன்னு தெரியல. இதுல எதுவும் வேற சின்னத்துல நின்றுருக்காங்களா? இதெல்லாம் வந்து அண்ணன் சீனிவாசன் போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள் அந்த வரலாறை புரட்டி பார்க்க வேண்டும். அவங்க என்னமோ சொல்றாங்க திமுகனால. ஆமா, வெற்றி பெறுவதற்கு யாருடைய கூட்டணி தேவைப்படுதோ வெற்றி பெறுவதற்கு தேவைப்படுகிறது. எங்களுடைய வாக்கு வங்கி திமுகவுக்கும் நாங்க என்ன இருந்தாலும் அவங்களுக்கு தேவைப்படுகிறது. நாங்க எங்களுக்கு ஒரு 6 இடத்துல வெற்றி பெறுகிறார்கள் என்றாலும் சில இடத்துல வந்து விடுதலை சிறுத்தைகளை ஓட் பேங்கால வெற்றி பெறுகிறாங்க. இதுதானே இயற்கை, கூட்டு முயற்சி தானே இது. இது எப்படி வந்து தவறுதலாகும்? இல்ல பிஜேபி இந்தியா முழுவதும் வேண்டாம், நான் முதல் சொன்ன மாதிரி தனிச்சு நிக்க சொல்லுங்க. தமிழ்நாட்டுல தனிச்சு நிக்க சொல்லுங்க. தனிச்சு நின்று அவங்க என்ன செல்வாக்குன்னு காமிக்க சொல்லுங்க. விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு தனி பெரும்பான்மையா இருப்பது வந்து அவங்களுக்கு பிடிக்கல.
எங்க பார்த்தாலும் அண்ணன் திருமாவை பத்தி பேசுறாங்க. அவருடைய கருத்து வந்து இந்தியா முழுவதும் எதிரொலிக்குது. இந்தியா கூட்டணியில ஒரு கட்சியா சேர்த்துட்டாங்கன்ற ஒரு பொறாமையில பேசுறாங்கன்னு சொல்ல முடியும். ஏனென்றால் ஒரு கேப்பாரற்று கிடந்த ஒரு சமூகம் இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா புரட்சியாளர் அம்பேத்கரை வந்து ஊமைகளின் தலைவன் சொல்லுவாங்க. ஆனால் அண்ணன் திருமா அவர்களை என்னுடைய பார்வையில் பேச்சாளர்களின் தலைவன், 21ஆம் நூற்றாண்டுல பேச்சாளரின் தலைவன் என்று சொன்னால் அது அண்ணன் திருமாவை மட்டும்தான் சொல்ல முடியும். இன்னைக்கு அவர் வந்து பார்த்தோம்னா இந்தியா அப்படின்ற ஒரு கூட்டணியில வந்து ஒரு கட்சியா சேர்த்திருக்கிறாங்க. இது வந்து இங்க இருக்கக்கூடிய சனாதன சங்கிகளுக்கும் சனாதனவாதிகளுக்குமே பிடிக்கல. என்னடா இவர் ஒரு கட்சியை அங்கீகரித்தது, இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ மிகப்பெரிய செல்வாக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து தமிழ்நாடை கடந்து ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, மும்பை, தாராவி போன்ற இடங்களில் பூரா விடுதலை சிறுத்தையுடைய ஓட் பேங்க் வந்து சிதறி கிடக்கிறது. ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும் விடுதலை சிறுத்தைகள் இல்ல, பிஜேபி எப்படி வந்து இந்தியா முழுவதும் அங்கங்க சிதறி கிடக்கிறார்களோ அதே மாதிரி காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எப்படி சிதறி கிடக்க தென்பகுதியில் இருக்கக்கூடிய 5க்கு மேற்பட்ட மாநிலங்களில் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இயக்கம் வந்து பறந்து விரிந்து கிடக்கிறது. இதனால் அவர்களுக்கு அச்சம் ஏற்படுகிறது. இங்கெல்லாம் இப்படி பறந்து விரிந்து விட்டால் இந்தியா முழுவதும் ஒருவேளை விடுதலை சிறுத்தையில் பறந்து விரிந்து விட்டால் சனாதனத்தை நிலைநாட்ட முடியாது. நம்ம வந்து இங்க இருக்கக்கூடிய வந்து ஒரு சாதிய ஒடுக்குமுறை, சாதிய அந்த அடுக்குமுறையை வந்து நம்ம வந்து பின்பற்ற முடியாது. இதெல்லாம் வந்து ஒழிப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து களத்தில் நின்று பரப்புவார்கள் என்கின்ற அச்சம். அதாவது வந்து அண்ணன் திருமா அவர்கள் விதைத்த சனாதனம் அப்படின்றத தமிழகத்துல இந்தியாவில் விதைத்த முதல் தலைவர் அண்ணன் திருமா தான். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பேசுகிறது. தந்தை பெரியார் அன்று பேசினார், தந்தை பெரியார் அன்னைக்கு பேசினாரு, அதுக்கடுத்து அறிஞர் அண்ணா பேசினாரு, தலைவர் கலைஞர் பேசினாரு. தலைவர் கலைஞருக்கு பிறகு தளபதி ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இப்போதும் அவர்கள் சனாதனத்தை பேசுகிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால் தந்தை பெரியார் பேசியதை, தலைவர் கலைஞர் பேசியதை, அறிஞர் அண்ணா பேசியதை அண்ணன் திருமா அவர்கள் வந்து அன்றைக்கு இந்துத்துவாவா இருந்தது, இன்னைக்கு சனாதனம் என்கின்ற வார்த்தையை புரட்டி போட்டு இருக்கிறார் அண்ணன் திருமா அவர்கள். இன்னைக்கு அதனுடைய அடிப்படையில இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் அவர்கள் வந்து இன்னைக்கு அதை பேச ஆரம்பித்திருக்காரு. வந்து இன்னைக்கு அமித்ஷாவுடைய அடிவயிறு வந்து அப்படியே கிளம்பி போய் கிடக்கிறது. ஏனென்றால் அடிமடியிலே கை வைக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகமும் இன்னைக்கு விடுதலை சிறுத்தை சார்ந்த விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்ட் கட்சியை பேர் இயக்கங்களையும் இவர்கள் வந்து சனாதனம் என்பதை வந்து அடிமடியிலே கை வைக்கிறார்கள் என்கின்ற அச்சம் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவுக்கு ஏற்பட்டு இருக்கிறது என்பதுதான் இதனுடைய அர்த்தம். சனாதன ஒழிப்பு, அந்த சிந்தனை ஒழிப்பு, அந்த சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு போர் அப்படிங்கிற முழக்கங்களை தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் திருமாவளவன் அவர்களும் இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கையில் எடுத்தாங்க. ஆனா இது அப்படியே பாஜக வந்து ட்விஸ்ட் பண்றாங்க. அதாவது சனாதனத்தை பின்பற்றக்கூடிய மக்களை வந்து கொலை செய்யணும், ஒரு ஜெனோசைடு அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க மாத்தி இப்போ வட மாநிலங்கள் ஃபுல்லா இருக்கக்கூடிய ஊடகங்கள், அந்த ஊடகங்கள் எல்லாமே பாஜகவினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அவங்க இந்த பிரச்சாரத்தையே வேற கோணத்துல எடுத்துட்டு போறாங்க. எப்படி திருமாவளவன் அவர்கள் வந்து மனுஸ்மிருதியில பெண்களை பத்தி எப்படி பேசியிருக்கிறத வந்து அன்னைக்கு இருந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாஜகவினர் வந்து எப்படி வேற மாதிரி எடுத்துட்டு போனாங்களோ அதே பிரச்சாரத்தை, ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை இப்ப கையில் எடுத்திருக்கிறாங்க. எலெக்ஷன் நேரத்துல இந்த இதை வந்து நம்ம ஒரு வேற மாதிரியான சில விஷயங்கள்ல நம்ம கையாண்டிருக்க கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு பொதுவா இருக்கக்கூடிய நபர்களே வைக்கிறாங்க. அதை பத்தி எப்படி என்ன நினைக்கிறீங்க? இல்ல இது ஒரு கருத்தியல் யுத்தம். பிஜேபியை வந்து பார்த்தோம்னா வட மாநிலத்துல இன்னும் வந்து சனாதனம்னா என்னன்னே தெரியாம இருக்கிறாங்க பாவம். இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா இந்தியா முழுவதும் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களும் சிறுபான்மை மக்களும் ஒன்றிணைந்து விட்டால் அவர்களே ஆட்சியை தீர்மானித்து விடுவார்கள். ஆக இன்னைக்கு இருக்கக்கூடிய வந்து பார்த்தோம்னா பிற்படுத்தப்பட்ட மக்களா இருக்கட்டும், அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களா இருக்கட்டும், சிறுபான்மை மக்களா இருக்கட்டும், இவங்கள்ட்ட அடிப்படை புரிதல் ஏற்பட்டாலே சனாதனத்தை ஒழிக்கணும்னு வந்துருவாங்க. குறிப்பா வந்து பார்த்தோம்னா சனாதனத்தை பற்றி இந்தியாவில் வாழக்கூடிய பெண்கள் புரிந்து கொண்டாலே இந்து மதத்தை விட்டு தானாக வெளிவந்து விடுவார்கள். அவர்கள் எல்லாம் மனுஸ்மிருதி அண்ணன் திருமா எரித்தார் என்றால், அது அவர் இப்படியெல்லாம் செய்தார் என்றால் அப்ப மனுஸ்மிருதினா என்ன அப்படின்றத வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நெட்ல போய் தேடப்படும் பொழுது என்ன ஆகும் என்றால் ஆட்டோமேட்டிக்கா வந்து சனாதனவாதிகள் வீழ்த்தப்படுவார்கள். இவர்கள் எப்படி பரப்பினாலும் கூட படித்தவர்கள் வந்து சனாதனம்னா என்னான்னு வந்து நெட்ல போய் சர்ச் பண்ணா கண்டிப்பா இந்தியாவில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த சமுதாய பெண்களும், இந்துக்களே இருக்கக்கூடிய பிராமணர்களா இருக்கட்டும், பார்ப்பனரா இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்டவராக இருக்கட்டும், சிறுபான்மையினராக இருக்கட்டும், தாழ்த்தப்பட்டவராக இருக்கட்டும், இவங்க அத்தனை பேருமே எதிர்க்கக்கூடிய ஒரு மனு எது என்றால் அது சனாதனம் இருக்கக்கூடிய அந்த வர்ணாசிரமத்தை போற்றக்கூடிய அந்த மனு நூலை அவர்களே எரிப்பார்கள். இவர்கள் வந்து அண்ணன் திருமாவை பத்தி அப்படி ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணால் அவர்கள் தேடி அங்க படித்தவர்கள் தேடி படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிட்டும். அந்த வாய்ப்பால் வந்து சனாதனத்தை வீழ்த்துவதற்கு ஒரு ஆயுதமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நிச்சயமா தோழர், தங்களுடைய கருத்துக்களை நம்மளோடு பகிர்ந்தமைக்க நன்றி. கண்டிப்பா நான் இந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ஒரே ஒரு கருத்து அண்ணன் சீனிவாசன், அதே மாதிரி அண்ணன் அண்ணாமலைக்கு ஒரே கருத்து, விடுதலை சிறுத்தைகள் வந்து
எங்க தலைவர் 1999 சிதம்பரத்தூர்ல 2.25 லட்சம் வாக்கு வாங்கினாரு. இனிமேல் இந்த டெபாசிட் வாங்குவோம் அப்படின்றதான் சொல்ல வேணாம். முடிஞ்சா இந்தியா முழுவதும் பிஜேபி நுப்பாட்டி, தனிச்சு நுப்பாட்டி, நீங்க டெபாசிட் வாங்குறீங்களான்னு முதல்ல உங்களை ஆய்வு பண்ணுங்க, அப்புறம் எங்களை பத்தி யோசிப்போம். இதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்து. நன்றி. நன்றி.